இந்த கவிதை வீரம், மரியாதை மற்றும் பொறுமை போன்ற பாராட்டுக்குரிய தகுதிகளைப் பற்றி பேசுகிறது. இது ஒரு பெரிய போர் வீரரைப் பற்றி உள்ளது. இந்த கவிதை குறிப்பாக இளைஞர்களுக்கு போர் பற்றிய ஆர்வத்தை ஏற்படுத்தும். பறைக்குறள். அருவி துறை செந்துரை பாடான் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கும் வஞ்சி தூக்கும். இதனார் சொல்லியது வாழியாதனின் வென்றிகுரிய திறத்தானே அவனுக்குள்ள சிறப்பினை கூறி பின்னர் வாழ்த்தியவாறும் ஆம். பேர் விளக்கம். அருவியின் ஒலிக்கு பறையோசையை உவமை கூறினமையானும் அதுதான் இவ்வுலகிற்கே அன்றி அவ்வுலகிற்கும் கேட்கலாயிற்று என்ற சிறப்பானும் இதற்கு பறைக்குறள் அருவி என்பது பெயராயிற்று. கவிஞர் செல்வக்கடுங்கோ. வாழியாதனை கபிலர். களிறுகடைய தாழ் மாவுழற்றிய வடிம்பு சமுந்திரைந்த வெல் கல்லைத்த தோள் வில்லைத நல்வத்து வண்டிசை கடாவா தன்பனம் போந்தை குவிமுகிழ் பூசி வெண்தோடு கொண்டு தீஞ்சுனை நீர்மலர் மலைந்து மதஞ்சிற்கு உடைநிலை நல்லமர் கடந்து மரங்கெடுத்து கடுஞ்சின வேந்தர் செம்மல் தொலைத்து வலம்படு வான்கிழல் வைவர் பெரும் நகையினும் பொய்யா வாய்மை பகைவர் புறஞ்சொல் கேளா புரைதீர் உண்மை பெண்மை சான்று பெருமடம் நிலை கற்பிறை கொண்ட கமழுஞ் சுடர்நுதல் புரையோள் கனவ புன்கிளர் மார்ப தொலையா கொள்கை சுற்றம் சுற்று வேள்வியீர் கடவுள் அறுத்தினை கேள்வி உயர்நிலை உலகத்தயிரின் பொறுத்தினே வணங்கிய சாயல் வணங்கா ஆண்மை இளந்துணை புதல்வரின் முதியர் பேணித் தொல்கடன் இருத்த வெல்போர் அண்ணல் மாடோர் உரையும் உலகமும் கேட்ப இழுமென எழிதரும் பறைக்குறள் அருவி முழுமுதல் மிசைய கோடுதோறும் துவன்றும் ஐரை நெடுவரை போலத் தொலையா தாக நீ வாழும் நாளே களிறுகளை செலுத்திய கால்களையும் விரைய செலுத்துத பொருட்டு குதிரைகளை வருத்திய காலின் ஓரங்களையும் பகைவரது போர்க்கெடுத்தற்கு காரணமான வேலினார் பெற்ற வெற்றியையும் உலக்கல்லை வருத்திய தோள்களையும் வில்லார் பகைவரை வருத்திய நல்ல வெற்றியையும் உடையோனே வண்டினம் இசைப்பாட்டை பாடாத குளிர்ந்த பனையினது குவிந்த மொட்டு போன்ற கூரிய வெண்மையான பனங்குருத்தை சேர்த்து கட்டிய இனிய சுனை நீரிலே மலர்ந்த குவளைமலர் மாலையை அணிந்து வலிமிக்கு மிக்க சினத்தியுடையவரான பகையரசரது நிலையான நற்போரையும் வெற்றி கொண்டு அவரது மரத்தையும் கெடுத்து அவர்தம் தலைமையையும் ஒழித்தவனே வெற்றி சிறப்பு பொருந்திய சிறந்த வீரக்கழலை அணிந்தோரான சிறந்த வீரர்களின் பெருமானே. விளையாட்டாகவேனும் பொய் சொல்லாத வாய்மையினையும் பகைவர் புறத்தே தன்னை பழித்தார் என்று கூறினும் அதனை கேட்டு சினவாத குற்றமற்ற சிறந்த அறிவினையும் கொண்டோனே. பெண்மை பண்புகள் நிறைந்தவளும் பெரிய மடமென்னும் தன்மை நிலைத்திருக்கப் பெற்றவளும் கற்பாகிய திண்மை தங்கியிருக்கப் பெற்றவளும் மணங்கமழும் ஒளி சுடரும் நெற்றியினை உடையவளும் ஆகிய உயர்ந்தோளின் கணவனே பூனாரம் கிடந்து ஒளி வீசும் மார்பினை கொண்டோனே. நீங்காத கோட்பாட்டை கொண்ட அமைச்சர் முதலான அரச சுற்றம் சூழ்ந்திருக்க வேள்வியின் மூலமாக தேவர்களையும் அவியுணவால் உண்பித்தனை வேதங்களை ஓதுவதன் மூலம் உயர்நிலை உலகத்தையுள்ள முனிவர்களையும் இன்புறச் செய்தனை. அன்பரிடத்தே வணக்கமான மென்மையினையும் பகைவரிடத்தே வணங்காத ஆண்மையினையும் உடையோனே. இளந்துணைவர்களாகிய புதல்வர்களைப் பெற்றதன் மூலம் இறந்த நின் முன்னோரை காத்தவனே மற்றும் இல்லறத்திற்கே உரியவாக வரும் பழங்கடன் அனைத்தையும் செய்து முடித்தவனே. வெற்றி போரையுடைய தலைவனே. சிறந்த செல்வங்களை உடைய தேவர்கள் வாழும் வானுலகத்திடத்தும் கேட்குமாறு இழுமென்னும் ஒலியோடு வீழ்ந்து கொண்டிருக்கும் பறையோசை போன்ற குரலையுடைய அருவியானது உச்சியிடத்துள்ள பெரிதான சிகரங்கள் தோறும் நெருங்கி தோன்றுதற்கிடமான நின் ஐரை என்னும் நெடிய மலை போலவே நின் வாழ்நாளும் என்றும் அழிவில்லாததாக பெருமானே. கடைகிய செலுத்திய மாக்குதிரை உடற்றிய வருத்திய வடிம்பு கால்களின் உரம் சம்பொர் ததைந்த சிதைதற்கு காரணமான அலைத்த வருத்திய கல் என்றது இளவெட்ட கல் என்னும் லலிமையக்க தூக்கி போடப்படும் கல்லை. பாட பனம் பொந்தை பனையாகிய பொந்தை ஒரு பொருட்பன்மொழி. முகிழ் அரும்பு ஊசி ஊசி போர் கூர்மையான் வெண்தோடு கூருத்து மலைந்து சூடி மதம் வலி
செருக்கி மிகுந்து உடைநிலை உடைய நிலை கடந்து வென்று செம்மல் தலைமை வலம்படு வெற்றி பொருந்தி வான் சிறந்த வயவர் விரு நகை விளையாட்டு புறஞ்சொல் புறங்கூறும் பழிச்சொல் உரைதீர் குற்றமற்ற உண்மை ஒள்ளிய அறிவு நலம் பெண்மை பண்புகள் சான்று நிறைந்தது பெருமடம் பெரிதான மடம் கற்பு இறைகொள்ளல் கற்பு நிலையாக தங்குதல் புரையோள் உயர்ந்தோள் பூநிறம் கொள்கை கோட்பாடு தொலையா நீங்கா சுற்றம் அரச சுற்றம் கடவுள் அறுத்தினை தேவரை அவியுணவால் உண்பித்தனை உயர்நிலை உலகம் தேவருலகம் ஐயர் முனிவர் கேள்வி வேதம் சாயல் மென்மை ஆண்மை மரமெம்பாடு முதியர் குலத்து முன்னோர் கடன் கண்மை இருத்த செய்து முடித்த அண்ணல் சிறந்தோன் மாடு செல்வம் மாடோர் செல்வம் உடையவர் சங்கநிதி பதுமநிதி என்னும் அழியாச் செல்வத்தை உடையவர் என்பதனால் தேவர்களை மாடோர் என்றனர் என்பர் முழுமுதல் மிசைய பெரிய மலையின் உச்சியிலுள்ள கோடு சிகரம் துவன்றும் நெருங்கித் தோன்றும் ஐரை மலை ஐரை நெடுவரை என்றும் நிலையாக இருப்பது போல நீயும் அழிவின்றி என்றும் நற்புகழோடு சிறப்புற்றனையாய் இவ்வுலகிலே புகழோடும் நிலைத்திருப்பாயாக என்பதாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.